हलो फ्रेंड्स सिटी कार ट्रेनर्स प्रोफेशनल पर्सनलाइज्ड गार्डनिंग सर्विसेज इन चेन्नई अट डो स्टेप यूज इनके पाती नम कूड मिस्टर वसंत सर क्लाइंट फ्रॉम ऐपंदांगल सो सार वह पाती इनकी थर्ड डे ऑफ क्लास क्लास वह पाती हाउ टू मेक अ यू टर्न और बिगिनर्स रोमे मुख्य विषय कहते पाती यू टर्न एपी पड़नों विषय मेन कहो पाती नम सिंपल स्टेप्स नम आचल नम्बर फॉर्म पड़ो स्टेप्स वह पाती इंटरनेशनल ड्राइविंग कॉन्सेप्ट बेस पड़ी स्टेप्सा स्टेप्स थियोरेटिकला ना एक्सप्लेन பண்ணிருக்கேன் பிராக்டிகலாவும் 2 to 3 டைம்ஸ் ஒரு பிராக்டீஸ் பண்ணிருக்காரு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்க போற டாஸ்க் என்னன்னா ஒரு 2 to 3 யூ டர்ன்ஸ் நான் கொடுக்க போறேன் ஒரு ரோட்ஸ்ல சோ அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு இந்த ஸ்டெப்ஸ்லாம் ரோட்ஸ்ல அப்ளை பண்ணும்போது அதோட ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கற விஷயத்தை இந்த வீடியோல பாப்போம் சோ வியூவர்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாஸ்க் ஸ்டார்ட் பண்றோம் so the first point is align the vehicle at most left so நம்ம இந்த ஸ்பேஸ்ல தான் நம்ம யூ டர்ன் பண்ண போறோம் சோ சார் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் லெஃப்ட்ல ஸ்டாப் பண்ணிருக்காரு So U-turn order symbol pathina ipdi dhaan from the left to right we have to make a U-turn. So second point is indication and mirror observation. So inga vandha pathina or right mirror focus panikkanum. Right indicator. Yes sir. Vehicle. Yes. Now turn right and move to extend. Ipo vandha pathina make sure no vehicle parked parallel. Adhaavadhu namakku parallel ah endha or vehicle park panirukka koodadhu. Inga vandha pathina namakku endha vehicle me illa. Namakku space irukku. So apdi irukkum bodhu nama right indicator potuttu we have to move to extend. Inga full right thirupikonga sir inga. Complete right, very good. Now move to extend here. So inga vandha pathina front bonnet judgment avar paathukanum. So clutch la da move pannom right mirror focus panikkanum. Gradually has to go. So inga pathina le theriyum how gradually is moving. So clutch la da move pannit irukkaru. So extend point varaikum avar move panikkanum nu sollirken. Yes sir, you have space. Very good. So avarku endha alavuku confidence irukko adhirikku vandukalam stop panikkonga. So next point nama paapom. Focus reverse and turn left to full. So inga vandha pathina reverse gear. So inga full left thirupikanum. So reverse varumbodhu pathina sir oda focus full ave left and right mirror la da irukanum. Yes sir. Come back here. Gradually on the clutch control. Yes. Slowly. So left and right focus panikiraaru. Focus panni is coming back gradually here. Very good. So pinnadi edana vehicles vandanga na nammaloada process ah nama stop panikanum. So again we have to start carrying on. Yes sir. இப்ப கிளட்ச்ல ஏதா மூவ் பண்றாரு நோ பிரஸிங் ஆஃப் தி ஆக்சிலேட்டர் ஆர் நோ பிரஸிங் ஆஃப் தி பிரேக் வெரி குட் பெர்ஃபெக்ட் சார் சோ ரிவர்ஸ்ல வந்து பாத்தீங்க எக்ஸ்டெண்ட் ஸ்பேஸ் வந்துட்டாரு இப்ப ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கனா ஸ்பேஸ் கால்குலேட் பண்ணிட்டாரு இந்த ஸ்பேஸ் போதும் நம்ம வெஹிக்கிள திருப்பறதுக்கு சோ அக்கார்டிங் டு ஸ்பேஸ் மேக் அலைன்மென்ட் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ஜட்ஜ்மென்ட் அது கரெக்ட்டா பண்ணிட்டாரு கிளட்ச் மூவ்மென்ட் அண்ட் ஸ்டீரிங் கண்ட்ரோல் சோ இதெல்லாம் தான் முக்கியம் இங்க வந்து பாத்தீங்கனா ஃபுல் ரைட்ல திருப்பிட்டாரு அகைன் ஃபர்ஸ்ட் கியர் நவ இஸ் கோயிங் டு மூவ் ஃப்ரண்ட் ஹியர் எஸ் சார் மூவ் பண்ணுங்க ஃப்ரண்ட்ல இங்க அப்படியே கிராஜுவலி சோ ரிமூவ் பண்ற வரைக்கும் ஃப்ரண்ட்ல கரெக்ட்டா கால்குலேட் பண்ணிக்கிறாரு சோ இந்த ஹாபிட்ட தான் ஒரு பிகினர்ஸ்க்கு நாம கல்டிவேட் பண்ணனும் சோ வியூவர்ஸ் இப்போ இருக்க பாத்தீங்கன்னா நீங்க இன்டீரியர் வியூ பாத்துるீங்க யூட்டனோட இன்டீரியர் வியூ இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்டீரியர் வியூ காமிக்க போறேன் சோ சார் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படிங்கறத பாப்போம் சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா வியூவர்ஸ் பிராக்டிகலா ஆன் தி ரோட் பண்ண போறாரு எக்ஸ்டீரியர் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் சோ சார் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வெஹிக்கல தான் ட்ரெய்னிங் எடுத்துட்டு இருக்காரு இங்க ரைட் திருப்பறதுக்கு முன்னாடி இன்டிகேட்டர் ரைட் மிரர் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும் பின்னாடி ஒரு வெஹிக்கல் வராரு सो அந்த வெஹிக்கிளோட மூவ்மென்ட் நம்ம கால்்குலேட் பண்ணிட்டு தான் நம்ம யூ டர்ன் process நம்ம ஸ்டார்ட் பண்ணனும் சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிளட்ச்லயே மூவ் பண்ணனும் சோ கிராஜுவலா மூவ் பண்றாரு சோ ஃபுல் ரைட் திருப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஹஸ் டு கோ சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபுல் லெஃப்ட்ல அலைன் பண்ணிட்டாரு வெஹிக்கிள சோ இங்க ஃப்ரண்ட் போனட் ஜட்ஜ்மென்ட் சோ ஃப்ரண்ட் ஸ்பேஸ் எது வரைக்கும் வரணும் அப்படிங்கறத அவர் பாத்துக்கணும் சோ இது வரைக்கும் அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு சோ நவ ஹி ஹஸ் டு டர்ன் ஃபுல் லெஃப்ட் அண்ட் கம் ரிவர்ஸ் ஃபோக்கஸ் ரிவர்ஸ் அண்ட் டர்ன் ஃபுல் லெஃப்ட் ஹியர் சோ இந்த யூ டர்ன் process பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் டர்னிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் மூவ்மென்ட்டே ஸ்டார்ட் பண்ணணும் சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் போட்டுக்கறாரு அவர் நான் கொடுத்துக்கிற டாஸ்க் கொஞ்சம் டஃப்பா தான் கொடுத்துருக்கேன் இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஸ்லோப் சோ வெஹிக்கிள் கொஞ்சம் இறங்கிடுச்சு அப்படின்னா கூட நம்மளால வெஹிக்கிள ஏற்ற முடியாது கொஞ்சம் கஷ்டம் சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாரு நவ லீவிங் த கிளட்ச் கிராஜுவலி ஹியர் எஸ் சார் லீவ் பண்ணுவீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரேக் பிரஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லிருக்கேன் ஜஸ்ட் ஒரு 5% ஆஃப் கிளட்ச் லீவ் பண்ணாலே போதும் சோ பின்னாடி ஃபுல்லாவே ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாரு சோ நான் எந்த ஒரு சிக்னலோ இல்ல எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்மே கொடுக்கல இந்த அளவுக்கு வரலாம் இது வரைக்கும் வரலாம்ன்றத நான் சொல்லல சோ யூசிங் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி எக்ஸ்டெண்ட் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிருக்காரு சோ இந்த
டவுன் பீட்டுக்கும் நம்ம வெஹிக்கிளுக்கும் ஒரு 1 feet ஆஃப் கேப் இருக்குது. ஸோ திஸ் இஸ் சேஃபர் சைட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் யஸ் டு டர்ன் ஃபுல் ரைட் அண்ட் கம் ஃப்ரண்ட். ஸோ ஒரு பர்ஃபெக்ட் யூ டர்னை பிளேஸ் பண்ணிட்டாரு. ஸோ அகெயின் அவர் குயிக்காக ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணுறேன். அலைன் த வெஹிக்கிள் அட் மோஸ்ட் லெஃப்ட் இண்டிகேஷன் அண்ட் மிரர் அப்சர்வேஷன். மேக் ஷுர் நோ வெஹிக்கிள் ஹஸ் பீன் பார்க்டு பேரலல். டர்ன் ரைட் அண்ட் மூவ் டு எக்ஸ்டெண்ட். ஃபோக்கஸ் ரிவர்ஸ் அண்ட் டர்ன் ஃபுல் லெஃப்ட். மேக் அலைன்மெண்ட் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ஜட்ஜ்மெண்ட். கிளச் மூமெண்ட் அண்ட் ஸ்டீரிங் கண்ட்ரோல். ஸோ ரொம்ப சூப்பராக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒப்பீனியன் கிடச்சிருக்கும். ஒரு யூ டர்ன் ஒரு பிகினர்ஸ் வந்து என்ன ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணணும், இந்த ஸ்டெப்ஸ்லாம் நம்ம ஆன் தி ரோட்டில் ஃபாலோ பண்ணும்போது அதோட ரிசல்ட் எப்படி வருது, அந்த விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் கரெக்டாகவே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இந்த ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிட்டி கார்டைனஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெஹிக்கிள் எந்த கண்ட்ரோல்ஸுமே கிடையாது, ஒரு தேர்ட் டே ஆஃப் கிளாஸ் பிகினர் தான். ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம யூ டர்ன் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து அவர் மேலே ஒரு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்குது ஸ்டூடெண்ட் மேலே. அதே மாதிரி நான் சொன்ன தியரிட்டிக்கல் போர்ஷன்ஸ் அவர் கரெக்டாக மைண்டில் புரிஞ்சுருக்காரா, நான் ஃபஸ்ட்டே ஒரு ரிவ்யூ செஷன் வச்சேன். ஸோ நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொன்னார். ஸோ நான் சொன்னதை அவர் அப்படியே அழகாக அப்ளை பண்ணார். ஸோ அதனால் நான் தைரியமாக கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் மேனராக ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா, சிட்டி கார்டனஸ் அப்ரோச் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எந்த கண்ட்ரோல்ஸுமே இல்லை, நான் மட்டுமே தான். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்களோட என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்கன்றது அரைஸ் ஆகும். அப்போ தான் அவங்க கற்றுக்க முடியும். நம்ம ஸ்டீரிங் ஹோல்டு பண்ணியோ, இல்லை நம்மக்கிட்ட கண்ட்ரோல்ஸ் இருந்தோ, இல்லை நம்ம ஹேண்ட் பிரேக் ஹோல்டு பண்ணியோ அந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களால கற்றுக்கவே முடியாது. நம்ம தான் சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட ட்ரைனிங் அகாடமியிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதோட ஏ டு இசட் ஆஃப் நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்களுமே ஒரு இடத்துல போய் கற்றுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டாஸ்க் எதுக்காக பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம், இந்த டாஸ்க் பண்ணுறதுலாம் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கவர் ஆகுது, இந்த விஷயம்லாம் நீங்கள் வந்து மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஆல்வேஸ் நீட் யுவர் சப்போர்ட். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நேபர்ஸ் யாருக்கு டிரைவிங் கற்றுக்கணும் அப்படின்னாலும் சிட்டி கார்டைனஸ் அப்ரோச் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.